இந்த உலகத்துல நமக்கெல்லாம் அப்பாற்பட்டு ஒரு பிரபஞ்ச சக்தி ஒன்று தான் நம்மளை கட்டுப்படுத்திக்கிட்டு இருக்கு. இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களால் நம்பாமல் இருக்க முடியாது. இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் பழங்கால புராணங்களில் கூறியிருக்கிறது மாதிரி பூமியிலிருந்து தேவர்களும் முனிவர்களும் பூலோகத்துக்கும் பூமிக்கும் டிராவல் பண்ணக்கூடிய நிறைய கதைகளை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த கதை எல்லாமே நிஜமாக்குற வகையில் இருக்கக்கூடிய வீடியோவை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் அண்ட் ஷேர் அண்ட் கமெண்ட் தான் எங்களுக்கு இது போல் நிறைய வீடியோ போட ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெல்கம் பேக் டு தேடல்களின் பதிவு. இப்போ நீங்கள் பார்த்த வீடியோவை நாசாவானது அவங்க அதிகாரப்பூர்வமான தளத்தில் தான் வெளியிட்டிருக்காங்க. இந்த சவுண்டை கேட்கும்போது எங்கேயோ கேட்ட சவுண்டு மாதிரி இருக்குல்ல? ஆமாம், இது சிவனோட உடுக்கையோட சத்தத்தோட எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது. இப்போ நீங்கள் பார்த்தது ஒரு நட்சத்திரம், அதுக்கு பேர் வால்வோ பல்சர். இது ஒரு துடிப்பாக இருக்கக்கூடிய ஒரு அதிரும் நட்சத்திரம். இது சுமார் பூமியிலிருந்து ஒரு 800 ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம். அதாவது ஒரு ஒளியாண்டு என்பது ஒரு வருடத்தில் பயணிக்கும் தூரம் சுமார் 9.5 ட்ரில்லியன் கிலோமீட்டராக இருக்கும். அப்போனா நீங்கள் இந்த நட்சத்திரத்தை அடையணும்னா எவ்வளவு ஆண்டுகள் பயணிக்க முடியும்னு நீங்களே கணக்கு பண்ணிக்கோங்க. அவ்வளவு தூரத்தில் தான் இந்த நட்சத்திரம் இருக்குது. இது ஒரு பிரம்மாண்ட நட்சத்திரம். அதாவது ஒரு எரிபொருள் தீர்ந்த பிறகு வெடித்து சிதறும் ஒரு சூப்பர் நோவா தான் இந்த நட்சத்திரம். நம்ம சூரியனும் அப்படிதான். இன்னும் சில ஆண்டுகள் கழித்து அதனோட எரிபொருளும் தீர்ந்ததுக்கு அப்புறமாட்டு இப்படி வெடித்து சிதறும் போது இந்த மாதிரி ஒரு அமைப்பு உருவாக வாய்ப்பு இருக்கு. இந்த விண்மீனை பார்த்தீங்கன்னா சுற்றி காந்தப்புலம் கதிர்வீச்சும் அதிகமாட்டு இருக்கிறதுனால இந்த பல்சரோட சவுண்டும் அதனோட வடிவமும் பார்த்தீங்கன்னா அப்படியே சிவனோட உடுக்கைக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகுது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அடுத்ததாக காட்ட போகக்கூடிய இமேஜ் இன்னும் கொஞ்சம் வேற லெவல்லே இருக்கும். கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு இருக்குன்னா மறக்காம ஓ நமச்சிவாயன்னு நம்ம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. இதுதான் நெபுலா, ஹீலியஸ் நெபுலா, அதாவது ஐ ஆஃப் காட்னு சொல்லுவாங்க. அதாவது இதை பார்ப்பதுக்கு எக்ஸாக்டா சிவனோட நெற்றிக்கண் திறந்தா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் பூமியிலிருந்து சுமார் 650 ஒளியாண்டுகள் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான ஸ்டார் தான் இந்த ஹீலியஸ் நெபுலா. இது விண்வெளியில கும்பராசி, அதாவது அக்யூரியஸ் நட்சத்திர வளிமண்டலத்தில் திசையில் தான் இது அமைஞ்சிருக்கு. அதாவது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு திசை இருக்குது. இதை நம்ம முன்னோர்கள் முன்னாடியே கணிச்சு வச்சிருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் எல்லாமே எவ்வளவுதான் டெக்னாலஜி இருந்தாலும் அவங்களால ஒரு அளவுக்கு தான் முன்னேற முடியுது அறிவியல். ஆனா நம்ம முன்னோர்கள் பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே இந்த மாதிரியான அறிவியல் நுட்பங்கள் வாய்ந்த வான்வெளி ஆராய்ச்சியில ஈடுபட்டிருக்காங்கன்னு சொன்னா அவங்களால நம்ப முடியுமா? பல முனிவர்கள் எழுதி வச்ச ஆராய்ச்சி குறிப்புகள் எல்லாமே படையெடுத்து வந்த அந்நியர்களால அழிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இப்ப இருக்கக்கூடிய சில கல்வெட்டுகளும் பழங்கால கோவில்களும் நம்ம கண்டுக்காமையே அழிஞ்சிட்டு கூடிய நிலைமையில தான் நம்ம இப்ப இருக்கிறோம். ரிக், யஜுர், சாம, அதர்வண வேதம் மற்றும் நம்ம முன்னோர்கள் வானியல் ஆராய்ச்சியிலையும் அறிவியலையும் கல்வியிலையும் பண்புலையும் கலாச்சாரத்திலையும் எப்படி முன்னோடியா திகழ்ந்தாங்கன்னு தனி வீடியோவா நம்ம சேனல்ல அப்லோட் பண்ண போறோம். அதை நீங்க பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து அடையும். அடுத்ததான் நம்ம இப்ப பார்க்க போற இமேஜ் இதுவரைக்கும் நீங்க பார்த்த நட்சத்திர தொகுப்புலேயே இதுதான் ஒரு பெரிய ஹைலைட். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு சிவபெருமான பிடிக்கும்னா ஓம் நமச்சிவாயன்னு நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் இப்போ பார்க்க போகக்கூடிய இமேஜை பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரமிப்பாக இருக்கும். கடவுளே இல்லைன்னு சொல்கிறவங்க இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறமாட்டு உங்கள் ஒப்பீனியனை நீங்கள் மாற்றிப்பீங்க.
இதை நல்லா பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், இது சிவபெருமானோட நடராஜர் உருவத்தோட ஒத்து போகும். இந்த கரினா நெபுலா பார்த்தீங்கன்னா பூமியில இருந்து சுமார் 7500 முதல் 8500 ஒளியாண்டுகள் தொலைவுல இருக்கும்னு நம்ம விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதனோட பால்வீதி பார்த்தீங்கன்னா தனுசு, அதாவது சகிகேட்டஸ் ஆம்ங்கிற ஒரு நட்சத்திர மண்டலத்துல தான் அமைஞ்சிருக்கு. இது எவ்வளவு பெருசுனா, நம்ம சூரியனை விட பல மடங்கு பெருசான சூரியன்கள் கூட்டமா நிறைஞ்சிருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர மண்டலம் தான் இந்த கரினா நெபுலா. இந்த மில்கி வேவை நம்மளால கனவுல நினைச்சா கூட போய் சேர முடியாது. ஏன்னா இது அவ்வளவு தூரத்துல இருக்குது. இன்னும் அதற்கான வசதிகளை நம்ம டெக்னாலஜியும் நம்ம கண்டுபிடிக்கவே இல்லை. அந்த டெக்னாலஜி எல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே நம்மள நாமளே ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு இந்த பூமியையும் சேர்த்து அழிச்சுக்கிட்டு போயிருவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா நடக்கக்கூடிய நிகழ்வு எல்லாமே அப்படிதான் இருக்குது. இந்த நிகழ்வுகள் எல்லாமே கல்கி இந்த பூமியில அவதரிப்பதற்கான அறிகுறிகள் தான் நமக்கு தெரியுது. இந்த கரினா நெபுலால பாத்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான சூரியன் பிறப்பதும் அந்த பிரம்மாண்டமான சூரியன் இறப்பதும் என்கிற சூப்பர் நோவா நிகழ்வு அடிக்கடி நடந்துகிட்டு தான் இருக்குது. இது நடக்கிறதுக்கே பல லட்சம் கோடி ஆண்டுகள் ஆகும். அது மட்டும் இல்லாம இந்த நட்சத்திரங்களும் நட்சத்திர தொகுப்பும் ஒரே இடத்துல இருக்காது, எப்பவுமே நகர்ந்துகிட்டே இருக்கும். நம்ம பூமியை மாதிரியே தான். ஏன்னா நம்ம பூமியும் இந்த கேலக்சில ஒண்ணுதான். இப்ப சொல்ற விஷயங்கள் தான் ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நம்மள நம்ப முடியாத அளவுக்கு தான் இருக்கும். எடுத்துக்காட்டா நம்ம பிரமிடோட உள்கட்டமைப்பும் வெளிக்கட்டமைப்பும் இதுவரைக்கும் விஞ்ஞானிகளால கூட யூகிக்க முடியாத அளவுக்கு தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னும் பல கட்டமைப்புகள் பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சியாளர்களுக்கு கூட கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தான் இருக்கு. ஒருவேளை இந்த கட்டமைப்பு எல்லாமே ஏலியன்கள் கட்டி இருக்க நிறையவே வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இதுவரைக்கும் பூமியில நிறைய கட்டடக்கலைகளை மனிதர்களால கட்டி இருக்க வாய்ப்பே இல்லைன்னு நம்ம ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அவங்களும் இந்த ஏலியன்கள் கட்டி இருக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகளை தான் நிறைய நம்புறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பூமியில நம்ம கடவுளுக்கு எப்படி ஒவ்வொரு சிலைகளையும் கோவில்களையும் பார்த்து பார்த்து அமைக்கிறோமோ அதே மாதிரி ஏலியன்கள் அவங்களோட டெக்னாலஜியை வச்சு அவங்களோட கடவுள்களுக்கு ஏன் சிலைகளை அமைச்சிருக்க கூடாது? ஏன்னா அவங்க நம்மளோட ரொம்பவே முன்னேறி அட்வான்ஸ் டெக்னாலஜில இருக்கலாம். ஒருவேளை இந்த சிவபெருமான் நம்ம பூமிக்கு கடவுளா இருக்கிறது மாதிரி இந்த பிரபஞ்சத்துக்கு கடவுளா இருந்திருக்கலாம். இது எல்லாமே ஒரு அனுமானம் தான். அறிவியலும் ஆன்மீகமும் தனித்தனியானது இல்லை, ரெண்டுமே ஒன்றுதான். ஆன்மீகத்துல இருந்துதான் அறிவியலே வந்திருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த பூமியில நிறைய இடங்கள்ல எங்க தோன்றினாலும் சிவபெருமானோட சிவபானமும் லிங்கமும் தான் கிடைச்சிட்டு இருக்கு. இதுல இருந்து நம்ம சிவபெருமானோட வரலாறு அறிவியலுக்கும் அப்பாற்பட்டதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் சிவபெருமான பத்தி மறைக்கப்பட்ட வரலாற்றையும் வெளிவராத உண்மையும் நம்ம சேனல்ல வீடியோவா அப்லோட் பண்ண போறோம். அந்த வீடியோவை நீங்க பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பந்தான் நாங்க போடக்கூடிய எந்த வீடியோவா இருந்தாலும் உங்களை வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, தெரியாத உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கடவுளை ரொம்ப பிடிக்குன்னா ஓம் நமச்சிவாய என கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மாதவன் அண்ட் தினேஷ். பாய் பாய் மக்களே.